ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு ட்ரிபிள் ஏ சேனல். நான் உங்கள் தியாகு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன வீக் வந்து ஒரு சண்டே ஸ்பெஷலாக ஒரு ஸ்பைசியான ஒரு டிராகன் சிக்கன் பார்த்தோம். இன்றைக்கி சாட்டர்டே. இந்த வீக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சில்லுன்னு கூலாக ஒரு ஃப்ரூட்ஸில் செஞ்ச ஒரு ஐஸ்கிரீம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறேன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா பார்த்துக்குங்க. ஒரு மாதுளம்பழம், ஒரு ஆப்பிள், ஒரு கொய்யாப்பழம், அப்புறம் பாதாம். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம ஐஸ்கிரீம் செய்ய போகிறதுக்கான தேவையான பொருட்கள். இது வந்து நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக போட போகிறதில்ல. ஸோ நான் எங்கள் வீட்டில் 2 நான் என் பாப்பா மட்டும் தான் சாப்பிட போகிறேன், தங்கச்சி மட்டும் தான் சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் அரை பீஸ் தான் நான் போட்டுக்க போகிறேன் இது எல்லாத்துலேயும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்து வச்சிங்க, கட் பண்ணி வச்சிங்க. ஸோ முக்கியமான பொருள் ஒன்று இருக்குது, மில்க்கு. ஓகேவா? இது மில்க் வந்து நான் வந்து 1/2 லிட்டர் நான் வந்து வாங்கியிருக்கோம். இதை வந்து சுண்டை வச்சா கொஞ்சம் கம்மியாகிடும். ஸோ சுண்டை வச்சா தான் நம்மளுக்கு அந்த ஐஸ்கிரீமுக்கு உள்ள டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, வாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாலை வந்து இப்போ நம்ம ஹீட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ சுண்டுற அளவுக்கு வந்து நம்ம பாலை காய்ச்சிக்க வேண்டியதான். நம்ம அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா ஃப்ரூட்ஸையும் வாஷ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து ஆப்பிளை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆப்பிளோட தோலெல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன் சொல்கிறேன்னா, ஆப்பிள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கும் அப்புறமேட்டு வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு மேலே வந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரி ஒன்று, கெமிக்கல் ஸ்ப்ரே ஒன்று ஆட் பண்ணுவாங்க பாருங்கள். நான் இப்போ அதை எடுத்து காட்டுறேன். வெள்ளையாக வரும் பாருங்கள். ஸோ இதுதான். இதனால் வந்து நம்ம வந்து உடலுக்கு தான் கெட்டது. குழந்தைங்களுக்கு இதோடலாம் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி ஆகும். அப்புறம் இந்த அல்சர் ப்ராப்ளம், கண்ட நோயெலாம் வரும். ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து எந்த ஒரு ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சேர்த்துக்க வேணாம். ஸோ தோலெல்லாம் எடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஆப்பிளில் வந்து நான் இப்போ தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. என்னென்ன ஃப்ரூட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, மாதுளம்பழம், பாதாம், ஆப்பிள், கொய்யாப்பழம், அப்புறம் நான் ஒரு ஃப்ரூட்ஸை ஆட் பண்ண மறந்துட்டேன், இப்போ ஆட் பண்ணியிருக்கேன், வாழைப்பழம். இது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ எத்தனை 5 ஃப்ரூட்ஸை இருக்கா. இப்போ வந்து அடுத்து வந்து பாலை வந்து நம்ம சுண்டை காய்ச்சாச்சு. ஓகேவா? இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஐஸ்கிரீம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நான் வந்து மில்கில் வந்து சுகர் ஆட் பண்ணல, நான் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவர் கொடுக்கும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பவுல் இல்லை, அதனால் நான் கப்பில் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இது இப்போ கப் ஐஸ்கிரீம். ஓகேங்களா? ஸோ இதை நான் வந்து இப்போ வந்து ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சு இது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் தான் எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் உங்கள் பேரியல்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, டைட்டானிக் படத்தில் அந்த ஐஸ் பாறை இருக்குல்ல, அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நம்பிடாதீங்க. இது எங்கள் வீட்டு வந்து ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குது பாருங்கள், ஐஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். வச்சுட்டேன். ஐயோ, ஒன்று தான் வைக்க முடியும் போல இருக்குது. பனிப்பாறை அடித்து எல்லாம் கீழே விழுந்துருமோ பார்ப்போம். ஒன்று வைக்கிறேன், உள்ளே வைக்கிறேன். மறக்காமல் எடுத்துருமா, சரியா? பாப்பா எடுத்து சாப்பிட்ற போது. ஓகே, வச்சாச்சு. அப்பாடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. ஸோ நான் அப்புறமா எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சுன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல, நல்லா வந்திருக்கு. ஏன் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த சொன்னல நாட்டு சக்கரை போட்டேன்னு சொன்னல, அதனால தான் இந்த ஃப்ளேவரில் வந்திருக்கு. ஓகேங்களா? நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. என்னடா இது நேற்று ஒயிட் கலரில் இருந்துச்சு, இன்றைக்கி ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நான் நாட்டு சக்கரை போட்டதுனால அப்படி இருக்குது. ஓகேங்களா? டைட்டாக இருக்கு பாருங்க. ஓகேங்களா?
ஓகே, நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ரெடியா? நண்பர்களே பார்த்துங்க, ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. சுகரு, அந்த ஃப்ரூட்ஸு, நட்ஸ்லாம் போட்டிருந்தேன், எல்லாமே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள குட்டீஸுங்களாம் செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் தியாகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.